அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் இயற்பியல் ஆசிரியை ரேவதி சின்னத்தம்பி. இதுவரைக்கும் சத்தம் அப்படிங்கிற ஒலி அலையில் எதிரொலிப்பு எந்த மாதிரி அடையுது, குறிப்பாக சமதள பரப்பு, அதுலேயும் அடர்வு குறைந்த மற்றும் அடர்வு மிகுந்த ஊடகங்களில் சத்தம்ங்கிற ஒலி அலை எப்படி எதிரொலிக்குது, அது எந்த மாதிரி விதிகளுக்கு உட்பட்டு நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் கடந்த வகுப்புகளில் பார்த்தோம். லாஸ்ட் கிளாஸஸ் we have studied very detailed manner about the reflection of sound waves in plane surfaces and loss of reflection. In today's session I am going to discuss about the reflection of sound waves in curved surfaces. இன்னைக்கு வகுப்பில் நான் உங்களுக்கு என்ன சொல்லித்தர போகிறேன் அப்படின்னா, வளைவான பகுதிகளில் ஒலி அலைகள் எப்படி எதிரொலிப்பு அடையுது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வகுப்பில் நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நேர்கோட்டு பகுதி அல்லது சமதள பரப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒலி அலைகள் படுகதிராகவும் எதிரொலிப்பு கதிராகவும் காற்றில் பயணம் செய்யும், அல்லது ஒரு ஊடகத்திலிருந்து இன்னொரு ஊடகத்திற்கு பயணம் செய்யும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் உங்களுக்கு ஒரு வினா வரலாம், வளைவான பகுதியில் எப்படி சத்தம்ங்கிற ஒலி அலை எதிரொலிப்பு அடையும்? நிச்சயமாக வளைவான பகுதிகளிலையும் சத்தம்ங்கிற ஒலி அலைகள் எதிரொலிப்பு அடையும். அதுக்கு நிறைய உதாரணம் இருக்குது. அதில் ஒரு உதாரணம் நான் இன்றைக்கி உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். வளைவான பகுதியில் சத்தம்ங்கிற ஒலி அலையோட எதிரொலிப்பு எப்படி அடையுது அப்படிங்கிறத நான் விளக்கறதுக்காக ஒரு உதாரணம் சொல்கிறேன். விஸ்பரிங் கேலரி. ஒன் ஆஃப் தி ஃபேமஸ் விஸ்பரிங் கேலரிஸ் இஸ் இன் செயின்ட் பால் கேத்தட்ரால் சர்ச் இன் லண்டன். இங்கே விஸ்பரிங் கேலரி அப்படின்னா மெதுவாக பேசும் கூடம். அது ஒரு ரொம்ப புகழ் வாய்ந்தது, ஃபேமஸ் அப்படின்னு அது ரொம்ப புகழ் வாய்ந்தது. அது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்திங்கன்னா, மெதுவாக பேசும் அந்த கூடம் லண்டனில் இருக்கிற புனித பால் கேத்தட்ரால் ஆலயத்தில் தான் இருக்குது. ஒன் ஆஃப் தி ஃபேமஸ் விஸ்பரிங் கேலரிஸ் இஸ் இன் செயின்ட் பால் கேத்தட்ரால் சர்ச் இன் லண்டன். இட் இஸ் பில்ட் வித் எலிப்டிக்கலி ஷேப்டு வால்ஸ். இட் இஸ் பில்ட் அப்படின்னா என்னது, அதை எப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னா, வித் எலிப்டிக்கல் ஷேப்டு வால்ஸ், நீள்வட்ட வடிவமான சுவர்கள் கொண்டு வடிவமைச்சிருக்கிறாங்க. when a person is talking at one focus, his voice can be heard distinctly at the other focus. எப்போ ஒருத்தர் அந்த அறையோட ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பேசுகிறாங்களோ, அப்போ அந்த ஒலி அந்த அறையோட இன்னொரு குறிப்பிட்ட பகுதியில் தனியாக கேட்கும். இட் இஸ் டியூ டு தி மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன்ஸ். அண்டர்லைன் திஸ். இட் இஸ் டியூ டு தி மல்டிபிள் ரிஃப்ளெக்ஷன்ஸ் ஆஃப் சவுண்ட் வேவ்ஸ் ஃப்ரம் தி கர்வ்டு வால்ஸ். இதுக்கு யார் காரணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, பல்முனை எதிரொலிப்பு. எங்கே சத்தம்ங்கிற ஒலி அலைகளோட பல்முனை எதிரொலிப்பு எங்கேருந்து, அந்த வளைவான சுவர் பகுதிகளிலிருந்து பல்முனை எதிரொலிப்பு அடைகிறதுனால இது சாத்தியம்.
அந்த அறையில் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பகுதியில் பேசுகிற ஒலி வந்து எதிர்புறம் உள்ள குறிப்பிட்ட பகுதியில் தெளிவாக கேட்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இதுக்கு காரணம் வளைவான பகுதிகளில் நடைபெறும் பல்முனை எதிரொலிப்பே ஆகும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. ரெண்டு விதமான இன்ஸ்டன்ட் ரே. இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ஆகுது, தென் இந்த வளைவு பகுதியில் ரிஃப்ளெக்ட் ஆகுது, தென் இங்கேருந்து இப்படி இன்ஸ்டன்ட் ஆகுது, அதே மாதிரி இங்கேருந்து இந்த மாதிரி இன்ஸ்டன்ட் ஆகி தென் கெட்ஸ் ரிஃப்ளெக்டட் அண்டு கெட்டிங் ரிஃப்ளெக்ஷன் லைக் திஸ். அதே மாதிரி தான் இந்த க்ரீன் கலரும் இன்சிடென்ஸ், ரிஃப்ளெக்ஷன், தென் ரிஃப்ளெக்ஷன், இன்சிடென்ஸ், then reflection, then final reflection. இப்போது அந்த விஸ்பரிங் ஹாலோட இந்த பகுதியில் உருவாக்கின ஒளி இந்த பகுதியில் என்ன பண்ணுது, பல்முனை எதிரொலிப்புக்கு உட்பட்டு இங்கே உருவாக்கின ஒளி இங்கே கேட்குது. எல்லாருக்கும் இந்த பிரின்சிபல் புரிஞ்சிருக்கா? ஓகே. Reflection of sound in plane and curved surfaces. சமதளம் மற்றும் வளைவான பகுதிகளில் சத்தம் அப்படிங்கிற ஒலி அலையோட எதிரொலிப்பு. When sound waves are reflected from a plane surfaces, the reflected waves travel in a direction according to the law of reflection. Underline this. when sound waves are reflected, எப்போ வந்து சத்தம்ங்கிற ஒளி அலைகள் எதிரொலிக்குதோ எங்கேருந்து, ஃப்ரம் எ பிளேன் சர்ஃபேஸ், ஒரு சமதள பரப்பிலிருந்து எப்போ எதிரொலிக்குதோ தி ரிஃப்ளெக்டட் வேவ்ஸ் ட்ராவல், அந்த எதிரொலித்த ஒளி வந்து பயணம் செய்யும் எங்கே, இன் எ டைரக்ஷன், எந்த திசையில், அக்கார்டிங் டு தி லா ஆஃப் ரிஃப்ளெக்ஷன், எதிரொலிப்பு விதியோட அடிப்படையில் தான் அந்த எதிரொலித்த சத்தம்ங்கிற ஒலி அலையோட திசை அமையும். when sound waves are reflected from a plane surface, the reflected waves travel in a direction according to the law of reflection. ஒளி அலைகள் சமதள பரப்புகளில் மோதி எதிரொலிக்கும் போது ஒளி எதிரொலிப்பு விதிகளுக்கு ஏற்ப பரவுகிறது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டை அண்டர்லைன் பண்ணுங்கள். தி இன்டென்சிட்டி ஆஃப் தி ரிஃப்ளெக்டட் வேவ் இஸ் neither decreased nor increased. ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இன்டென்சிட்டி அப்படின்னா என்னது, அந்த சத்தம்ங்கிற ஒளி அலையோட செறிவு. ரிஃப்ளெக்டட் வேவ்ஸ், எதிரொலித்த சத்தம்ங்கிற ஒளி அலையோட செறிவு neither decreased nor increased, குறையவும் இல்லை அதிகமாகவும் இல்லை. சரிங்களா? எப்போ, சமதள பரப்பில் சத்தம்ங்கிற ஒளி அலைகள் எதிரொலிக்கும் போது செறிவில் எந்த மாற்றமும் இல்லை. புரிஞ்சுதா? வெயிட். பட் when the sound waves are reflected from the curved surfaces, the intensity of the reflected waves is changed. பட் அப்படின்னா ஆனால், when the sound waves are reflected, எப்போ வந்து சத்தம்ங்கிற ஒளி அலைகள் எதிரொலிக்குதோ எங்கேருந்து, from the curved surfaces, வளைவான பகுதிகளிலிருந்து எதிரொலிக்குதோ the intensity of the reflected waves is changed, அந்த எதிரொலித்த ஒளி அலைகளோட செறிவு மாறுபடுது. But when the sound waves are reflected from the curved surfaces, the intensity of the reflected waves is changed. ஆனால் வளைவான பரப்புகளில் பட்டு மோதி ஒளி அலைகள் எதிரொலிக்கும் போது அதனோட செறிவில் மாற்றம் உண்டாகுது. கவனிங்க. when reflected from a convex surface, the reflected waves are diverged out and the intensity is decreased. Underline this. These are very very important points. கர்வ்டு சர்ஃபேஸில் 2 டைப்ஸ் இருக்குது. நம்ம லென்ஸ்லேயே படிச்சிருக்கோம். கான்வெக்ஸ் லென்ஸ் அண்டு கான்கேவ் லென்ஸ். கான்வெக்ஸ் லென்ஸ்னால் எப்படி இருக்கும், பல்ஜ்டு அவுட்வேர்டு, வெளிப்பக்கம் குமிழ் மாதிரி இருக்கும்.
கான்கேவ் லென்ஸ்னால் கர்வ்டு இன்வேர்டு, உள் பக்கம் வளைஞ்சிருக்கும். ஞாபகம் இருக்கா? அதே சர்ஃபேஸை தான் இங்கே சொல்கிறாங்க. சத்தம்ங்கிற ஒளியலை பட்டு எதிரொலிக்கிற அந்த வளைவு பகுதியோட வடிவத்தை சொல்கிறாங்க. அது கான்வெக்ஸ் நேச்சராக இருந்துச்சுன்னா, when reflected from a convex surface the reflected waves are diverged out. ஒளி அலைகள் எப்போ குவிந்த பகுதிகளில் மோதி எதிரொலிக்குதோ அப்போ எதிரொலித்த அலைகள் விரிவடைஞ்சு செல்லும். டைவர்ஜ்ட் அவுட்வேர்டுனா வெளிப்பக்கமாக விரிவடையும். அண்ட் தி இன்டென்சிட்டி இஸ் டிக்ரீஸ்ட், அப்போ அதனோட செறிவு குறையும். சரிங்களா? when sound is reflected from a concave surface the reflected waves are converged and focused at a point. அதுவே சத்தம்ங்கிற ஒளி அலைகள் ஒரு குழியான பகுதியில் பட்டு, குழியான வளைவு பகுதியில் பட்டு எதிரொலிப்பு அடையும் போது அது ஒரு புள்ளியில் அந்த ஒளி அலைகளை குவிக்குது. கன்வர்ஜ்ட் அண்ட் ஃபோக்கஸ்ட் அட் எ பாயிண்ட் அப்படின்னா என்னது? குழிவான பகுதிகளில் மோதி சத்தம்ங்கிற ஒளி அலைகள் எதிரொலிக்கும் போது எதிரொலித்த அலைகள் ஒரு புள்ளியில் குவிக்கப்படுகின்றன. ஸோ தி இன்டென்சிட்டி ஆஃப் ரிஃப்ளெக்டட் வேவ்ஸ் இஸ் கான்சன்ட்ரேட்டட் அட் எ பாயிண்ட். நமக்கு தெளிவாக இப்போ தெரிஞ்சிருக்கும். இப்போ செறிவு என்ன ஆகிருக்கும், இன்டென்சிட்டி என்ன ஆகிருக்கும் அப்படின்னா கான்சன்ட்ரேட்டட் அட் எ பாயிண்ட். அந்த எதிரொலித்த மொத்த ஒளி அலைகளோட செறிவும் ஒரு புள்ளியில் குவிக்கப்படுகிறது. Parabolic surfaces are used when it is required to focus the sound at a particular point. ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் எதிரொலித்த ஒளி அலைகளை குவிக்கிறதுக்காக நம்ம பாரபோலிக் சர்ஃபேஸை பயன்படுத்துகிறோம். பாரபோலிக் அப்படின்னா என்னது? வளைவான பகுதி. எதிரொலித்த கதிர்களின் செறிவும் ஒரு புள்ளியில் குவிச்சு இருக்கு. ஒளியை ஒரு குறிப்பிட்ட புள்ளியில் குவிக்கிறதுக்கு வேண்டிய தேவைகள் இருந்தால் தான் வளைவான எதிரொலிக்கும் பகுதிகள் பயன்படுத்தப்படுது. எதிரொலித்த ஒளி அலைகளை ஒரு புள்ளியில் குவிக்கிறதுக்கு என்ன தேவை அப்படின்னா வளைவான எதிரொலிக்கும் பகுதிகள் தேவை. அதில் தான் குவிக்க முடியும். ஹென்ஸ் மெனி ஹால்ஸ் ஆர் டிசைன்ட் வித் பாரபோலிக் ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸஸ். இதனால தான் பெரும்பாலான பேசும் கூடங்களில் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா பேசும் கூடங்களோட வடிவமைப்பு பார்த்திங்கன்னா பாரபோலிக் ரிஃப்ளெக்டிங் சர்ஃபேஸாக இருக்குது. இதனால தான் பெரும்பாலான பேசும் கூடங்களின் மேற்பகுதி பரவளையத்தின் வடிவில் அமைக்கப்பட்டிருக்கும். பாரபோலிக் அப்படின்னா என்னது? பரவளையம். 10th மேத்தமெட்டிக்ஸில் கிராஃப்லாம் போடுவீங்க சரியா? அதில் பாரபோலா அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. பரவளையம். சரிங்களா? தொடர்ந்து கவனிங்கனே. In elliptical surfaces, sound from one focus will always be reflected to the other focus no matter where it strikes the ball. In elliptical surfaces அப்படின்னா என்னது? நீள்வட்ட பகுதியாக இருந்துச்சுன்னா சவுண்டு ஃப்ரம் ஒன் ஃபோக்கஸ் ஒளி அலைகள் ஒரு குறிப்பிட்ட புள்ளியிலிருந்து வில் ஆல்வேஸ் பி ரிஃப்ளெக்டட். ஒரு குறிப்பிட்ட புள்ளியிலிருந்து மட்டும்தான் எதிரொலிக்கும் டு தி அதர் ஃபோக்கஸ். நீள்வட்ட அதாவது பரவளையத்தில் பிரதிபலிக்கும் ஒளி சுவரில் எங்கு மோதினாலும் பரவளையத்தில் ஒரு குவிய புள்ளியிலிருந்து மற்றொரு குவிய புள்ளியில் மட்டும்தான் குவிக்கப்படும். சரிங்களா? This principle is used in designing whispering halls. இந்த தத்துவத்தை நம்ம எங்கே பயன்படுத்தியிருக்கோம்?
மெல்லிய பேசும் அறைகளில் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன் எ விஸ்பரிங் ஹால் தி ஸ்பீச் ஆஃப் எ பர்சன் ஸ்டாண்டிங் இன் ஒன் ஃபோக்கஸ் கேன் பி ஹியர்டு கிளியர்லி பை எ லிசனர் ஸ்டாண்டிங் அட் தி அதர் ஃபோக்கஸ். என்ன காரணம், எதனால் இந்த தத்துவத்தை அந்த பேசும் கூடங்களில் நம்ம பயன்படுத்தி அந்த கட்டடங்களை கட்டுறோம் அப்படின்னா, இன் எ விஸ்பரிங் ஹால் பேசும் கூடங்களில் தி ஸ்பீச் ஆஃப் எ பர்சன் ஸ்டாண்டிங் இன் ஒன் ஃபோக்கஸ் ஒரு பகுதியில் நின்றுக்கிட்டு ஒருத்தர் பேசினார் அப்படின்னா அந்த பேச்சு கேன் பி ஹியர்டு கிளியர்லி தெளிவாக கேட்கும், பை எ லிசனர் கவனிக்கிறவங்களுக்கு கேட்கும், ஸ்டாண்டிங் அட் தி அதர் ஃபோக்கஸ் வேறு ஒரு பகுதியில் நின்றுக்கிட்டு கவனிக்கிறவங்களுக்கு தெளிவாக கேட்கும். In a whispering hall, the speech of a person standing in one focus can be heard clearly by a listener standing at the other focus. இதனால் இந்த பேசும் கூடங்களில் அமர்ந்து ஒருவர் மெல்லிய குரலில் பேசினாலும் மீண்டும் மீண்டும் எதிரொலித்து வரும் ஒளியினால் அந்த அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைவரின் செவியையும் வந்தடையும் அல்லது அரங்கத்தோட மற்ற பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெளிவாக கேட்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த டயக்ராமு இன்சிடென்ஸ், ரிஃப்ளெக்ஷன், இன்சிடென்ஸ். அதே மாதிரி இங்கேருந்து இன்சிடெண்ட் ஆகுது, ரிஃப்ளெக்ஷன், தென் இன்சிடெண்ட். அப்போது இதுதான் இந்த விஸ்பரிங் ஹால்னு கன்சிடர் பண்ணிக்கிட்டோன்னா இந்த ஹாலோட இந்த பார்ட்டில் இருந்து இந்த இடத்துல இருந்து பேசுகிறவங்களோட சத்தம் இந்த பகுதியில் கேட்கும். திஸ் ஒன்லி தி ரிஃப்ளெக்ஷன் ஆஃப் தி சவுண்ட் வேவ்ஸ் இன் curved surfaces. The reflection of sound waves in curved surfaces. சரி கண்ணுங்களா, சத்தம்ங்கிற ஒளியலை எப்படி எதிரொலிக்குது, எந்தெந்த விதிகளுக்கு உட்படுது, சமதள மற்றும் வளைவு பகுதிகளில் சத்தம்ங்கிற ஒளி அலைகளோட எதிரொலிப்பு எந்த மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக புரிஞ்சிருச்சா? சரி, அடுத்த வகுப்பில் சந்திக்கலாமா? ரொம்ப நல்லது. வணக்கம்.